வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோழியை பார்த்தீங்கன்னா மதியம் வந்துட்டு வீட்டு முன்னே வந்துட்டு எல்லாம் கேமையான்னு கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. சரி, தீவனத்தை அள்ளி போடுவோம்னு சொல்லி அள்ளி போட்டேங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழி தாங்க சாப்பிட்டுட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில கோழிலாம் அங்கிட்டு வெளி மேய்ச்சல் அங்கிட்டு மேய போயிடுச்சுங்க. நம்ம அந்த கின்னிக்கோழி, வான்கோழி, போந்தாங்கோழி, கடக்கநாத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரலைங்க அதில் மேயிறதுக்கு. அதெல்லாம் அங்கிட்டு போயிருக்குங்க. இப்போ வாத்து, இந்த நம்ம சிறுவிடை இதுதாங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. என்னதான் நம்மளுக்கு கஷ்டங்களா இருந்தாலும், நம்ம அந்த கோழிகள பார்க்கும்போது நம்ம அந்த கஷ்டமெல்லாம் பறந்து போயிருங்க. உங்களுக்கும் அப்படித்தான்னா கீழ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு இந்த கோழியெல்லாம் வளர்க்குறதெல்லாம் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா, நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க.